பெஸ்ட் ஹோட்டல் டீல்ஸ் வாங்குறதுல இருந்து டே பிளான் பண்றதாகட்டும், லோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றதாகட்டும், ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான். GT Holidays. You know you're special when you're with GT Holidays. குழந்தையின்மை, உடல் பருமன், சர்க்கரை நோய் உள்ளிட்ட உடல் கோளாறுகளுக்கு பாரம்பரிய சித்த மருத்துவ முறையில் தீர்வு காண வீரபத்ரன் வைத்தியசாலை. தொடர்புக்கு 9844-844-673 9900-145-135. டாட்ஸ் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நேற்று இந்திய தேசத்துக்காக ஒரு கப்பலை வெளியிட்டிருக்காங்க. அந்த கப்பலோட நேம் தான் INS விக்ராந்த். இந்த விக்ராந்த் கப்பலை வெளியிடுறதுக்காக பாரத பிரதமர் அவர்கள் கொச்சிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இதை பற்றியும் இந்த கப்பலை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். விக்ராந்த் அப்படின்ற நேம் எதுக்காக வச்சாங்க அப்படின்னா, இந்திய தேசத்தில் போர் படையில பாதுகாப்புக்காக இருக்கிற எல்லாருக்குமே அல்லது நிறைய பேருக்கு இந்த விக்ராந்த் என்ற பெயர் வைக்கப்படும். அதாவது போருக்காக தயார் பண்ணப்படுற எல்லா விதமான வேலைகளையும் சரி, வேலையாட்களுக்கும் சரி, இந்த விக்ராந்த் என்ற பெயர் பொதுவாகவே பயன்படுத்தப்படும் சொல்றாங்க. இந்த விக்ராந்த் என்ற பெயர் எதுல இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருத சொல் அப்படின்னு சொல்றாங்க. சமஸ்கிருதத்தில் இந்த விக்ராந்த் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, துணிச்சலான அப்படின்ற பொருள். ஸோ போர் அப்படின்னாலே ஒரு துணிச்சல் தேவை இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி போருக்காக இப்போ போல, ஆனால் போர் வந்தால் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையில் இந்திய பெருங்கடலில் 2ஆவதாக களமிறங்கி இருக்கிற ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். சரி, இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலை பற்றி என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல்ன்றது ரொம்ப எளிமையாக உருவாக்கப்படக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில், ஒரு மிகப்பெரிய உழைப்பில் சில பல ஆண்டுகள் ஆகும் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்குறதுக்கு. சரி, இப்போ ஸ்பெஷலாக இந்த விக்ராந்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இருந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை விட கொஞ்சம் கொள்ள அளவுலையும், அதாவது இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலில் எத்தனை விதமான விமானங்களை வைக்கலாம், ஸ்டோரேஜ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 30 விமானங்களை ஒரே நேரத்தில் வைக்கலாம். அதாவது போர் விமானங்களை. அது மட்டும் இல்லாமல் ஹெலிகாப்டர்கள் சிலவற்றையும் அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட் அ டைமில் 12 விமானங்களும் 6 ஹெலிகாப்டர்களையும் ஒரே நேரத்தில் இதில் இயக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் கிட்டத்தட்ட எவ்வளவு பரப்பளவில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12,500 சதுர மீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடியது தான் இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதாவது இதோட அளவை தோராயமாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 2.5 ஹாக்கி மைதானத்தோட அளவில் தான் இது இருக்கும். 262 மீட்டர் நீளமும் 60 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் நடுக்கடலில் எவ்வளோ உயரமான அலைகள் வந்தாலும் சின்ன ஒரு அதிர்வு கூட இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா 45,000 டன் எடையில இது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் எந்த மாதிரியான பாதுகாப்பு அமைப்புகள்லாம் கொண்டது, இதில் எத்தனை பேர் கிட்டத்தட்ட ஒரே டைமில் வேலை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1700 பேர் இதில் ஆண்களோ பெண்களோ, அதாவது வீரர்கள் எல்லோருமே தங்குவதற்கான தங்குமிடம் வசதிகள் எல்லாமே அமைஞ்சது தான் இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். ஒருத்தர் 2 பேர் இல்லை, 1700 பேர் இதில் தங்கலாம். சரி, இந்த 1700 பேருக்கும் சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த மாதிரியான இடங்கள் இருக்குது அப்படின்னா, காலின்ற ஒரு இடத்துல தான் கேண்டீன் அமைப்பாங்க. இந்த கேண்டீனோட அமைப்புக்கு பேர் தான் காலி ஆக்சுவலாக. ஸோ இந்த காலின்ற இடம் கிட்டத்தட்ட 3 இடங்களாக இருக்குது இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதாவது விக்ராந்தில் 3 இடங்கள் இருக்குது. இதில் ஒரே நேரத்தில் 600 பேர் இந்த கேண்டீனில் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய பரப்பளவு கொண்டது. சரி, இந்த விமானம் தாங்கி கப்பல் விக்ராந்த் என்ற பேரை ஏற்கனவே எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இவங்க எல்லாருக்கும் இருக்கும். ஸோ வேற எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. 1961 பிரிட்டிஷ் கடற்படையிலிருந்து இந்திய தேசத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கப்பலோட பேர் தான் INS விக்ராந்த் அப்படின்ற பேர். இந்த விமானம் தாங்கி கப்பல் 1997 வரைக்கும் இந்திய தேசத்துக்காக உழைச்சது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதோட சேவை பணி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே பேரை தான் இந்த விமானம் தாங்கி கப்பலுக்கும் வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த INS என்ற பேர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் விக்ராந்தா இருந்த இந்த விமானம் தாங்கி கப்பல்ல என்ன மாதிரியான வசதிகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? எந்த விமானம் தாங்கி கப்பல்லையும் அல்லது கப்பல்கள்லையும் இல்லாத ஒரு மருத்துவ வசதி, கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலே இந்த விமானம் தாங்கி கப்பலுக்குள்ள இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அட் அ டைம்ல 16 பேருக்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய விதத்துல ஒரு மருத்துவமனை செட்டப்பே வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது எல்லாமே ஓகே தான். இந்த கப்பல்ல பாதுகாப்பு திறன் எந்த அளவுக்கு இருக்குது, பிற நாட்டு போர்க்கப்பல்கள் மூலமா ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா இது எப்படி தற்காத்துக்கும், விக்ராந்த் எப்படி தன்னைத்தானே தற்காத்துக்குவான் அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இது ஒரு சாதாரண விமானம் தாங்கி கப்பல் மட்டும் கிடையாது, இதில் ஏவுகணை அழிப்பான் இருக்குது. நீர்மூழ்கி போர்க்கப்பல்கள் வந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளும் இதில் அமைஞ்சிருக்குது. வான்வழி தாக்குதல் நடத்தினாலும் அதை டார்கெட் பண்ணி அழிக்கக்கூடிய விதத்தில் விமானிகளும் விமானம் தாங்கி கப்பலான இதுலையும் சில செயல்திறன்களால் நாங்கள் பொறுத்து இருக்கிறோம். ஒரு போர்க்கப்பல் அப்படின்றது தனித்து இயங்காது எப்பவுமே. அது கூடவே கூடிய சில போர்க்கப்பல்கள் அதோடவே பயணிக்கும். ஸோ இந்த போர்த்திறன் அளவுக்கு தான் அந்த கூட பயணிக்கிற மற்ற போர்க்கப்பல்களுமே இருக்கும். எல்லா விதமான பாதுகாப்பு அம்சங்களோட கூடியது தான் இது அப்படின்னு சொல்லி விமான படை
படைப்பிரிவோட தளபதி, அதாவது கேப்டன் ரஜத்குமார் தான் இந்த டீடைல்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விக்ராந்த் அப்படின்றது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பாதுகாப்போடு கூடிய விஷயங்களுக்காக பாதுகாப்பு படையில, அதாவது தேச பணிக்காக இதை இறக்கியிருந்தாலுமே இது மற்ற நாடுகளுக்கு ஒரு டார்கெட்டாக தான் பார்க்கப்படும் அப்படின்ற கண்ணோட்டத்தோட எல்லா விதமான பாதுகாப்பு அம்சங்களும் எந்த குறைகளும் இல்லாமல் இத்தனை ஆண்டு காலம் இதை வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்களே, இதில் ஏதாவது ஓல்டு செட்டப் இருக்குமா அப்படின்னா அப்டேட்டட் வெர்ஷனாக தான் இதை நாங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஏற்ற மாதிரி எல்லா விதமான தொழில்நுட்பங்களோடு கூடிய பல விஷயங்கள் இதை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் இதை டிசைன் பண்ண அஞ்சனா அவர்கள் சொல்றாங்க. கப்பலின் வடிவமைப்பு பொது மேலாளரான அஞ்சனா KR அவர்கள் இந்த கப்பலோட வடிவமைப்புல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. இவங்க இந்த கப்பலை முதல்ல மிதக்க விடும்போது இதை எப்படி பார்த்தாங்க, இப்போ இதோட வேலை பகுதிகள்லாம் வடிவமைப்பு பகுதிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும்போது, இந்த கப்பலை நாங்கள் உருவாக்குறதுக்கு சில ஆண்டுகள் ஆச்சு. இந்த ஆண்டுகள் முழுக்க நாங்கள் இந்த கப்பலை உருவாக்கின விதம் எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பெண் குழந்தைய இந்த கப்பலையே நான் வந்து என் மகளாக தான் பார்க்குறேன். ஒரு பெண் குழந்தைய பெற்று வளர்த்து அதை ஆளாக்கி புகுந்த வீட்டுக்கு அனுப்பும்போது எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி தான் தேச பணிக்காக இந்த கப்பலை வடிவமைச்சு நாங்கள் கொடுக்கும்போது எங்கள் மகளையே திருமணம் செய்து கொடுக்குற மாதிரி எல்லா விதமான அலங்கார பணிகளையும் ஒரு வடிவமைப்பு பொது மேலாளராக நான் முடிச்சிருக்கேன். ஸோ இந்த தருணம் வந்து எனக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் அப்படின்ற மாதிரி அஞ்சனா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லாமே நம்மளுடைய தேசத்துக்காக, இந்திய தேசத்துக்காக, தேச பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட விக்ராந்த், அதாவது INS விக்ராந்த். இது வரைக்கும் விக்ராந்தாக இருந்தது. தேச பணியில் இறங்கினதுக்கப்புறம் INS விக்ராந்தாக மாறிடுற இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலை பற்றி நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி.